ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SASI'S ஃபேவரட் சமையல். நம்ம சேனலில் இன்றைக்கி டேஸ்டான மட்டன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு 250 கிராம் போன்லெஸ் மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் பெருஞ்சீரகமும் வெங்காயமும் போட்டு அரைச்ச பேஸ்ட் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மட்டன் அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மட்டனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் வெங்காயமும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி குக்கரில் 7 to 8 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பட்டை, கிராம்பு, இலை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் வெங்காயம், 1 வெங்காயம் எடுத்திருக்கேன். 1 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, 1 தக்காளி நல்லா பழமாக எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரம் மசாலா, இந்த மசாலா வந்து வீட்டிலே ரெடி பண்ணது. கொஞ்சம் கருவேப்பிலை. ஓகே, இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம்லாம் அதில் போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் அந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த வெங்காயம், அந்த பூண்டு, அந்த கருவேப்பிலை 3த்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு பல் போதும். அதோட தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அந்த வேக வச்சுருக்கிற மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்தை தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கரம் மசாலா. ஓகே, எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதில் அந்த மட்டன் வேக வச்ச அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, சூப்பு, அதையும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஓகே, எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க.